ஹாய், நம்ம டைகர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் அட்மிஷன் போயிட்டுருக்கு. இதில் என்ன பார்க்குறோம் இந்த வீடியோலன்னா, ஒரு இஎம்எம்சி எப்படி நீங்கள் கழட்டி ரீபால் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோஸ் தான் இது ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். எந்த ஐசியாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ரீபாலிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கு ரீபாலிங் பண்ணுறதுக்கு நமக்கு பிபிடி வேணும். அந்த பிபிடி 183 டிகிரியாக இருந்தால் பெஸ்ட்டு. ஓகேங்களா? அந்த 183 டிகிரியில் உள்ள பிபிடியை ஃபஸ்ட்டு எடுத்து ஒரு துணியில் வச்சு நம்ம நல்லா அதில் உள்ள லிக்விடெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதை எடுத்து வச்சுட்டு ஐசியை ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஓகேங்களா? ஐசியை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பேஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கிங்க. அதாவது அது ரிமூவிங் பேஸ்ட், ஐசி ரிமூவ் பேஸ்ட்டு தனியாக இருக்குது, நீங்கள் வாங்கி அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வெல்டிங் பேஸ்ட்டு, ரெகுலரான பேஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த பேஸ்ட்டை வச்சு நீங்கள் ஐசியை கிக் அவுட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? கிக் அவுட் பண்ணதுக்கு பிறகு ஐசியையும் போர்டில் உள்ள பேஸையும் ஐசி வைக்கக்கூடிய இடத்தையும் நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம்னா 183 அந்த பிபிடிக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஏன்னா பிராண்டில் கொடுத்துருக்கிறது கொஞ்சம் ஹார்டானது கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இதை போட்டு 183 டிகிரியாக கன்வெர்ட் பண்ணிடுறோம் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? அதனால் அந்த பிபிடி பேஸ்ட்டை போட்டு அயனை வச்சு ஸ்க்ரப் பண்ணி ரொம்ப சாஃப்டாக, அதாவது சாஃப்டானா நீங்கள் ரொம்ப ஜென்டிலாக இருக்கணும். போட்டு ரொம்ப அழுத்தி கீழே உள்ளதெல்லாம் கிராச்சஸ் ஆக்கிடக்கூடாது. கிராச்சஸ் ஆக்கினீங்கன்னா ஐசி அதுக்கப்புறம் எடுக்காது, ரொம்ப சிரமமாக போயிடும். இல்லைன்னா பால்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஓகேங்களா? இது முடித்ததுக்கு பிறகு விக்கை வச்சு நம்ம போட்ட 183 டிகிரியில் உள்ள பிபிடி அதில் உள்ள லெட்டை எல்லாத்தையுமே டீசால்ட்ரிங் பண்ணிவிடுங்க. டீசால்ட்ரிங் பண்ணால் தான் நம்ம ஸ்டென்சில்ஸில் வைக்கிறப்ப நல்லா பர்ஃபெக்டாக உட்காரும். ஓகேங்களா? ஓல்டில் உள்ள பழைய போர்டில் உள்ள பிபிடியும் சரி, ஸ்டென்சில்ஸில் உள்ளது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா விக்கை வச்சு டீசால்ட்ரு, அதாவது உறிஞ்சி எடுத்துருங்க. முன்னாடி வெல்டிங் பண்ணியிருப்போம், அதை எடுத்துகிட்டு இந்த ஐசியில் பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்டாக தெரியும், நல்லா சில்வர் கலராக வரணும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணி ஸ்க்ரப்பர் வச்சு எடுத்துகிட்டு அடுத்தது ரீபாலிங்குள்ளே போய்டும். ரீபாலிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இதுக்கு பேர் ஸ்டென்சில்ஸ். இந்த ஸ்டென்சில்ஸில் தான் ஒவ்வொரு பிஜிஏவுக்கும் தேவையான ஹோல்ஸோடு நமக்கு கிடைக்கிது. அப்போ இந்த ஐசியோட இப்படி இந்த ஹோல் சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 to 1 பிஜிஏ. இந்த 2 to 1 பிஜிஏவுக்கு சேம் ஸ்டென்சில்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸி. யூனிவர்சல் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் நம்ம எடுத்து ஆல்ரெடி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் ஒரு பிபிடி பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை இதில் அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா உங்கள் கையாலே கூட நீங்கள் தேய்ச்சி விட்டுங்க. மட்டமாக ஒரு ஈவனாக இருக்கணும். அதுக்கு பிறகு ஒரு டியூசரை வச்சு லாக் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளோயரில், அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹீட்டு ரெகுலர் ஹீட்டில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க, ஏர் ரொம்ப கம்மி பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ ரெகுலராக ஒரு 35-40 கழட்டுறதுக்கு ஐசி வைக்கிறோம்னா பிபி நீங்கள் ரீபாலிங் டைமிங்கில் 15 வச்சா போதும். ஓகேங்களா? அதுதான் பெட்டராக இருக்கும். இப்போ முடிஞ்சிருச்சு பாலிங்கு. நெக்ஸ்ட்டு இதை சீட்டிங் பண்ணணும். சீட்டிங் மீன்ஸ் நீங்கள் ஸ்டென்சில்ஸில் வச்சு பண்ணுறப்ப கொஞ்சம் அலைன்மெண்ட் மாறி இருக்கும் அந்த பால்ஸு. அது ஒன்றும் இல்லை, ஒரு 20-25 ஏற்றிக்கிங்க. ஏரை ஏற்றிக்கிட்டு அதே ஹீட்டு 360 வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா பால்ஸ் எல்லாமே நவுந்து அதோட பொசிஷனுக்கு, கரெக்டான பொசிஷனுக்கு நவுந்து வந்துடும். ஓகேங்களா? இவ்வளோ தான், சிம்பிளாக தான் இருக்கும். இந்த நவுந்து வந்ததுக்கு பிறகு அதை எடுத்து போர்டில் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதான். க்ளீன் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணதுக்கு பிறகு போர்டில் பேஸ்ட்டு ஓரளவுக்கு லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. ரொம்ப வைக்கக்கூடாது, ஒரு லெவலாக வச்சுட்டு டியூசரே எடுக்காமல் உட்கார வைக்கிற ட்ரிக்ஸ் தான் இதெல்லாம். நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டு ட்ரிக்ஸ் இதெல்லாம் வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. போர்டில் உட்கார வச்சுட்டு ரொட்டேஷன்லேயே காட்டணும். ஓகேங்களா? நம்ம ப்ளோயரை சென்டராக ஒரே இடத்துல காட்டிடக்கூடாது. அதே மாதிரி ரிமூவ் பண்ணுறப்பையும் சரி, வைக்கிறப்பையும் சரி, உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறப்பையும் நீங்கள் ரொட்டேஷன்லேயே தான் காட்டிகிட்டு இருக்கணும். ஃபைனலைஸ் அது உட்காந்துருச்சுன்னா பபுள்ஸ் உங்களுக்கு தனியாக உள்ளே போட்ட பேஸ்ட் வெளியில் வர ஆரம்பிச்சிட்டு தெரியும். அதுமாதிரி லைட்டாக ஷேக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஷேக் பண்ணிங்கன்னா அதோட பொசிஷனுக்கு ரிட்டர்ன் வந்துடும். ஓகே, இது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. கோர்ஸ் ஜாயின் பண்ணணுன்னா கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்தீங்கனாலும் அட்மிஷன் பண்ணிக்கலாம். அதிலே அட்ரஸ் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.